இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து உங்களுடைய ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குன்னு காமிங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டீங்க. ஸோ என் ஃப்ரிட்ஜை நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதுல இருந்து ப்ராபப்ளி வந்து உங்களுக்கு 1-2 யூஸ்ஃபுல் டிப்ஸ் கிடைக்கலாம். வாங்க இன்னைக்கு என்னுடைய ஃப்ரிட்ஜுக்குள்ள போகலாம். ஸோ இந்த ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து 2013 அக்டோபர் அந்த டைம்ல வாங்கணும். கிட்டத்தட்ட வந்து ஒரு 8.5 இயர்ஸா வந்து எங்கள்கிட்ட இருக்கு. அப்பதான் வந்து இந்தியாவில் வந்து இந்த டபுள் டோர் மாடல் ஃப்ரிட்ஜ் வந்து வந்திருந்த டைம். நிறைய மாடல்ஸ் இருக்கல, பட் எனக்கு வந்து இந்த டபுள் டோர் வாங்கணும்னு ஆசை. பிகாஸ் நான் நிறைய அந்த சாஸ் நிறைய பவுடர்ஸ் எல்லாம் வைக்கிறதுனால டபுள் டோர்னா வந்து நமக்கு ஸ்டோரேஜ் வந்து நிறைய இருக்கும் அப்படின்றது என்னுடைய கான்செப்ட். ஸோ அதனால வந்து இந்த ஃப்ரிட்ஜை நான் வாங்கணும். இது வந்து ஒரு சாம்சங் பிராண்டுடைய ஃப்ரிட்ஜ். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ஃபுல்லா வந்து ஆக்சுவலா ஃப்ரிட்ஜ், ஒரு பக்கம் ஃப்ரீசர். ஸோ ஃப்ரிட்ஜுக்குள்ள என்ன இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ இப்போ பாருங்க, நம்ம ஃப்ரிட்ஜினுடைய டோர் சைடில் இருக்கிற கம்பார்ட்மெண்ட்ஸ்ல என்னெல்லாம் வச்சிருக்கோம்னு பார்க்கலாம். ஸோ மேல் கம்பார்ட்மெண்ட் வந்து எல்லா ஃப்ரிட்ஜ் மாதிரியுமே வந்து எக்ஸ் தான். ஸோ அங்கே வந்து நான் எக்ஸ் மட்டும்தான் வச்சுருக்கேன். அடுத்த கம்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 மில்க் ஷேக் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஈஸ்ட் வந்து வெளியில் வச்சா வந்து எனக்கு என்னமோ டக்குன்னு ஸ்பாயில் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால வந்து நான் ஒரு டப்பாவில் போட்டு இங்கே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சாஃப்ரான் வச்சுருக்கேன். சாஃப்ரான் வந்து சம்டைம்ஸ் பாதாம் மில்க்கு, சம்டைம்ஸ் சில டைப் ஆஃப் குக்கிங்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு. கொஞ்சம் பிஸ்தாஷியோஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சங்குப்பூ கலர். இது வந்து மாஸ்டர் ஷெஃப்ல வந்து செஃப் கௌஷிக் வந்து ஒரு ரெசிபி பண்ணும்போது இந்த கலர் பவுடர் யூஸ் பண்ணார். ஸோ அதனால நான் வாங்கி ட்ரை பண்ணேன். அந்த கலர் ரொம்ப அழகாக இருந்ததுன்றதுனால. இங்கே வந்து ஒரு சாக்லேட் பாக்கெட் இருக்கு. இங்கே வேற எதுவும் இல்லை. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக வந்து நான் வந்து பட்டர், சீஸ் அண்ட் மேயோனீஸ் இதுதான் வந்து இந்த இடத்துல வச்சுருப்பேன். ஸோ இது வந்து ஒரு தடவை ஃபன் ஃபுட்ஸில் வந்து 5 பேக்கெட் வந்து ஒரே பேக்கா, லைக் 2 வாங்கினா ஐ திங்க் 3 ஃப்ரீ அந்த மாதிரி வந்து அதனால 5 வாங்கி வச்சுருக்கேன். ஆஸ் யூஷுவல் நம்மளுக்கு எல்லாம் எப்போதுமே வந்து ஆஃபர்ஸை பார்த்த உடனே வந்து கொஞ்சம் ஆசை வந்துடும்ல. இது வந்து க்ரீம் சீஸ், அடுத்தது இது வந்து பார்மசன் சீஸ், இது வந்து கிரான்பெரிஸ். இது யூஸ்வலாக வந்து நம்ம அந்த ஓட்ஸ்லலாம் போட்டு சாப்பிட்டோம்னா வந்து ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அண்ட் இது வந்து பட்டர்னா வந்து நம்மளுடைய சால்டட் பட்டர், நம்ம பிரெட்டுக்கு யூஸ் பண்ணுற பட்டர் மட்டும் நான் இந்த டப்பாவில் வச்சுருக்கேன். குக்கிங் பட்டர் வந்து தனியாக வச்சுருக்கேன். ஸோ அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கெச்சப் மனீஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஆயிஸ்டர் சாஸ் இருக்குது. ப்ளஸ் இது வந்து கேரமல்ஸ் இருக்குது. ஸோ இவ்வளோதான் வந்து ஃப்ரிட்ஜினுடைய வந்து டோர் கம்பார்ட்மெண்ட்டில் நான் வச்சுருக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், கீழ் ஷெல்ஃபில் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த டப்பாவில் வந்து புதினா, யூஸ்வலாக புதினா கொத்தமல்லி எல்லாம் வந்து வாங்கி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுட்டு மேலே ஒரு டிஷ்யூ போட்டு வச்சிங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 1 வீக் இருக்கும். பிளாக் கலர் ஆகாது. பட் நீங்கள் யூஸ் பண்ணும்போது 1-2 பிளாக் கலர் ஆயிருந்ததுன்னா அதை எடுத்து டிஸ்போஸ் பண்ணிடுங்க. இது வந்து பச்சை மிளகாய். இதே மாதிரி ஒரு டிஷ்யூ போட்டு வச்சுட்டிங்கன்னா அது பாட்டுக்கு இருக்கும். 1 மந்த் ஆனாலும் பச்சை மிளகாய் ஒன்றுமே ஆகாது. இது பேபிகார்ன் யூஸ் பண்ணிட்டு மீதி. இது வந்து பூண்டு. ஸோ இதுதான் இருக்குது. அடுத்து வெஜிடபிள் ட்ரேயில் பார்த்தீங்கன்னா நான் எப்படி வைப்பேன்னா, யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி பேக்ஸ் வந்து அமேசானில் கிடைக்கும். நம்ம பிளாஸ்டிக் கவரில் போட்டு வைக்கிறத விட இந்த மாதிரி பேக்கில் போட்டிங்கன்னா சீக்கிரம் வந்து அழுகவே அழுகாது. அண்ட் ஒவ்வொரு தடவை காலியானோடனே நீங்கள் வந்து இதை வந்து ஆஸ் யூஸ்வல் வந்து துவைச்சிடலாம். அண்ட் இந்த பேக்கில் வாங்கி என்னுடைய இது ஆல்மோஸ்ட் ஒரு 3 இயர்ஸ் ஆகுது. ஸோ அதனால வந்து லாங் லாஸ்டிங்காக தான் இருக்கும். இல்லைன்னா வந்து ஈவன் வந்து இப்போ பழமுதிர் சோலையிலலாம் உங்களுக்கு இந்த மாதிரி பேப்பர் பேக்கில் தான் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் பேப்பர் பேக்லேயே வச்சிங்கன்னா கூட அது நல்லா தான் இருக்கும். ஸோ இது வந்து கேப்சிகம் இருக்குது. அதே மாதிரி இந்த பேக்லேயும் வந்து பீன்ஸ் இருக்குது. இதுதான் வந்து என்னுடைய ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குது. கீழே வந்து ஒரு வாட்டர்மெலன் கட் பண்ணது. ஸோ இப்போ வந்து நம்ம ஃப்ரீசர் செக்ஷனில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரீசர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மேல் இதில் வந்து இது பேர் வந்து ஐஸ் ரோலர்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணோம்னா ரொம்ப சூதிங்காக இருக்கும்னு சொல்லி என் பொண்ணு வாங்கி கொடுத்தா. ஆக்சுவலாக இன்னும் நான் ரொம்ப யூஸ் பண்ணதில்லை, பட் ஆக்சுவலாக நல்லாயிருக்கு. ஸோ அடுத்து வந்து டோரில் வந்து இது வந்து விப்பிங் க்ரீம் வச்சுருக்கேன். இது வந்து பிரெட் க்ரம்ஸ் எல்லாம் வந்து வெளியில் வச்சாலும் கெட்டு போகாதுன்னு கூட நம்ம சம்டைம்ஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப நாள் தேவைப்படாது. அதனால வந்து நம்ம ஃப்ரீசரில் வச்சுறது பெட்டர். இதுவும் பிரெட் க்ரம்ஸ் தான். இது வந்து பேன்கோ பிரெட் க்ரம்ஸ், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இது வந்து ஒரு தடவை நான் வாங்கின பிரியாணி மசாலா. இது நான் ஒரு தடவை பண்ண ஃபிலோ பேஸ்ட்ரியில் மீதி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நான் பஃப் பேஸ்ட்ரி ஷீட் வாங்கினேன், ஆனால் இன்னும் பண்ணலை. அதுக்கு கீழே வந்து ஒரு மில்க் பவுடர் பாக்கெட் இருக்குது. ஸோ இவ்வளோ தான் வந்து என்னுடைய டோர் செக்ஷனில் நான் வச்சுருக்கேன். இப்போ வந்து ஃப்ரீசருக்குள்ளே என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ மேலே வந்து நான் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து வாழைப்பழம். ஜென்ரலாக வந்து நம்ம வீட்டில் வந்து நம்ம வாழைப்பழம் வாங்குவோம், அதுக்கப்புறம் வந்து ஓவராக பழுத்துருச்சுன்னா தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி உரிச்சு ஒரு டப்பாவில் போட்டு இல்லைன்னா ஒரு ஜிப்லாக் பேக்கில் போட்டு நீங்கள் ஃப்ரீசரில் போட்டுட்டிங்கன்னா நீங்கள் எப்போமாவது வந்து பேன் கேக் பண்ணும்போதோ இல்லை கேக் பண்ணும்போதோ நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். எவ்வளோ நாள் ஆனாலும் அது அப்படியே இருக்கும். ஒரு ஐஸ்கிரீம் டப்பா இருக்குது. ப்ளஸ் வந்து இது வந்து டெசிகேட்டட் கோகோனட், கொப்பரை தேங்காய் துருவல் மாதிரி இருக்கும். இது வந்து பிரெட் செய்கிற மாவு, பிரெட் ஃப்ளார். அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவல் வச்சுருக்கேன். யூஸ்வலாக வந்து நான் தேங்காய் அந்த மாதிரி 2 தேங்காய் மொத்தமாக வந்து திருவி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருப்பேன். இது வந்து ஒரு 10 days ஆனாலும் உங்களுக்கு அப்படியே இருக்கும். நம்ம டெய்லி வந்து தேங்காய் துருவணுன்ற அவசியம் வராது. அடுத்தது வந்து பால் பேக்கெட். மெயின் விஷயம் வந்து இந்த பெரிய டப்பாவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம ஓப்பன் பண்ண மசாலா. ஓப்பன் பண்ண மசாலாவை நீங்கள் வெளியில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அதில் வந்து வண்டு பிடிச்சிடும். ஸோ நீங்கள் ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். பட் ஃப்ரீசரில் வைக்கும்போது வந்து நீங்கள் இந்த மசாலாலாம் வந்து ஏர் டைட்டாக வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஸ்மெல் வந்து அப்படியே ரீட்டைன் ஆகும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓப்பன் பண்ண மசாலா தான் இருக்கும். பாவ் பாஜி மசாலா, மால்வானி மசாலா. ஸோ எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து ஒரு டப்பாவில் போட்டு நல்லா ஏர் டைட்டாக மூடி வச்சுருங்க. ஸோ இந்த ஷெல்ஃபில் இருக்கிறது எல்லாமே யூஸ்வலாக நான்வெஜ். ஃபிஷ் இருக்குது, ப்ரான்ஸ் இருக்குது. எல்லாமே வாங்கின உடனே நீங்கள் க்ளீன் பண்ணி உங்களுக்கு லைக் ஒரு சர்விங்க்கு நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணீங்களோ அந்த மாதிரி தனித்தனியாக நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எடுக்கும்போது டீஃப்ராஸ்ட் பண்ணும்போது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டேபிள் பிளேஸ்மெண்ட் மேட்டை தான் வந்து நான் கீழே போட்டு இந்த திங்ஸ் எல்லாம் வந்து வச்சுருக்கேன். இதுக்கு கீழே வந்து ஐஸ் கியூப் ட்ரே. இதுவும் வந்து ஐஸ் கியூப் ட்ரே தான். இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த டப்பாவில் வந்து ஃபுல்லாக வந்து வெஜிடேரியன் திங்ஸ் நான் வச்சுருக்கேன். ஃப்ரோசன் ஃப்ரூட்ஸ் இருக்குது. இது வந்து ஃப்ரோசன் பீஸ். நம்ம பச்சை பட்டாணி வந்து சில சீசனில் வந்து நம்மளுக்கு ரொம்பவே சீப்பாக கிடைக்கும். இது வந்து ஆக்சுவலாக ஜான்வரியில் வந்து 50 rupees கிலோன்னு கிடச்சிது. ஸோ அப்போ வாங்கி நான் வந்து க்ளீன் பண்ணி இந்த ஃப்ரீசரில் வச்சுருக்கேன். 6 months வரைக்கும் கெட்டு போகாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இந்த மாதிரி பீன்ஸ் தான் இருக்கும். இது வந்து ஒரு வகையான பீன்ஸ். இது நான் வந்து ஒரு தடவை ஊட்டி போகும்போது வாங்கிட்டு வந்தது. டபுள் பீன்ஸ். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி ஜிப்லாக்ல போட்டு ஏர் டைட்டாக வந்து நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு 6 months வரைக்கும் நல்லாவே இருக்கும். பிகாஸ் நம்ம ஃப்ரோசன் பீஸ் வந்து கடையில் வாங்கும்போது ரொம்ப காஸ்ட் பயங்கர டிஃப்ரென்ஸ் வரும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அது பயங்கர காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்கும். கீழே வந்து ஜென்ரலாக வந்து நான்வெஜ் வச்சுருப்பேன். ஸோ இது வந்து ஃப்ரோசன் கட்லெட். இதெல்லாம் வந்து ஆக்சுவலாக எங்கள் அப்பா எனக்கு அப்பையாக வாங்கி அனுப்புனது, எனக்கு இல்லை என் பொண்ணுக்கு வாங்கி அனுப்புனது. இது வந்து பாத்தா ஃபிஷ். இது வந்து நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. ஸ்ரீலங்காவில் தூத்துக்குடியிலலாம் வந்து ரொம்ப ஃபேமஸ். இதை வந்து நாங்கள் மாசின்னு சொல்லுவோம். ஆக்சுவலாக இது வந்து டியூனா ஃபிஷ் தான். சூர மீனுன்னு சொல்கிறாங்கல்ல, இதை அந்த மீன் தான். அதை வந்து ஒரு மாதிரி ட்ரை பண்ணி ஸ்மோக் பண்ணி இந்த மாதிரி ஹார்டாக ஒரு கட்டை மாதிரி வந்து கிடைக்கும். இதை வந்து நீங்கள் சீவினீங்கன்னா அது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு தூள் மாதிரி கிடைக்கும். நீங்கள் மிக்சியில் பவுடர் பண்ணலாம், இல்லைன்னா வந்து நம்ம அந்த கல்லில் வச்சு இடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஃப்ளேவரிங் ஏஜென்ட்டாக எங்கள் வீட்டிலலாம், எங்கள் அம்மா வீட்டிலலாம் வந்து பொரியலுக்கு கூட அதை போடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். சம்பல் செய்யும்போது யூஸ் பண்ணுவோம். இட்ஸ் அக்வைர்ட் டேஸ்ட். பட் ஆனால் வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான டேஸ்ட். கொஞ்சம் ஃபிஷ்ஷியாக தான் இருக்கும். ஸோ அடுத்து வந்து நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே மெயின் கம்பார்ட்மெண்ட்ஸ்க்கு போகலாம். ஸோ மெயின் கம்பார்ட்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து நான் ஃபர்ஸ்ட் கம்பார்ட்மெண்ட் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து நான் வந்து சாஸஸ், பேஸ்ட் அதுக்கு தான் வந்து நான் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுறது. ஸோ யூஸ்வலாக வந்து நான் வச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டெரியாக்கி சாஸ் வச்சுருக்கேன், சம்பல் வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் வந்து தாய் ரெட் கரி பேஸ்ட். இது எல்லாமே வந்து நம்ம வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். பட் எல்லா டைமும் வந்து நம்மளால ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு டைம் இருக்காது. ப்ளஸ் சம்டைம்ஸ் நம்மகிட்ட சில இன்க்ரீடியன்ஸ் இல்லாமல் இருக்கலாம். ஸோ அந்த
மாதிரி டைம்ல யூஸ் பண்றதுக்கு நான் யூஸ்வலா வந்து இதெல்லாம் வச்சிருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இது பாத்தீங்கன்னா வந்து ரா பப்பாயா பேஸ்ட், பப்பாளிக்கா பேஸ்ட். இது வந்து நம்ம கபாப் பண்ணும்போது, நான்வெஜ் பண்ணும்போதெல்லாம் வந்து இது வந்து போட்டீங்கன்னா அது வந்து மீட்டை வந்து நல்லா வந்து சாஃப்ட் ஆகிடும், ஆல்மோஸ்ட் பஞ்சு மாதிரி ஆக்கிடும். ஸோ அது வந்து நான் எப்போதுமே யூஸ் பண்ணுவேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஆலிவ்ஸ், கிரீன் ஆலிவ்ஸ் வச்சிருக்கேன். இது வந்து நம்மளுடைய தஹினி பேஸ்ட், அதாவது எள்ளு வந்து வறுத்து அரைச்சு வச்சிருக்கேன். இது வந்து நம்மளுடைய மெடிட்டரேனியன் குசின்லயும் நிறைய யூஸ் பண்ணுவாங்க, சைனீஸ் பீப்புளும் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு வந்து நான் எள்ளு மட்டும் அரைச்சு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சில்லி சாஸ் இருக்கு, மஸ்டர்ட் சாஸ் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஓபன் பண்ண க்ரீம் இருக்கு. யூஸ்வலா க்ரீம்லாம் வெளியிலே வச்சுக்கலாம், பட் ஓபன் பண்ணிட்டீங்கன்னா வந்து நீங்க ஃப்ரிட்ஜ்குள்ள தான் வைக்கணும். அண்ட் ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சும் வந்து இது வந்து ஒரு 3-4 டேஸ்ல நீங்க யூஸ் பண்ணிடணும். ஸோ நீங்க ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்து க்ரீமை எடுக்கும் போது டிஷ்ல ஊத்துறதுக்கு முன்னாடி நல்லா இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிருங்க. பிகாஸ் எனக்கு நிறைய டைம் அந்த மாதிரி வந்து அது ஸ்பாயில் ஆயிருக்கு. இது பாத்தீங்கன்னா பெஸ்டோ சாஸ் இருக்கு, இது ஸ்வீட் அண்ட் சவர் சாஸ் இருக்கு, இது வந்து பிளாக் ஆலிவ்ஸ் வச்சிருக்கேன். ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்ம யூஸ் பண்ற சாஸ் இல்லைன்னா பேஸ்ட் தான். யூஸ்வலா வந்து எல்லா இதுலயுமே பாருங்க, எல்லா ஷெல்ஃப்லையும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஷீட் போட்டு வச்சுப்பேன். ஸோ தட் வந்து ஏதாவது கொட்டுச்சுன்னா கூட நீங்க அவ்வளோ ஃப்ரிட்ஜையும் வந்து உடனே கிளீன் பண்ண தேவையில்லை, அதை மட்டும் எடுத்து நீங்க கிளீன் பண்ணீங்கனாலே போதும். அதுக்கப்புறம் இங்க வந்து பட்டர், நம்மளுடைய அன்சால்டட் பட்டர் வச்சிருக்கேன். இது வந்து ஒரு பிரெட் பாக்கெட் இருக்கு. இது பாத்தீங்கன்னா பனவெல்லம்ல பண்றது. எங்க ஊர்ல வந்து இது கூப்பனின்னு சொல்லுவாங்க. நாங்களாம் சின்ன வயசுல இருக்கும்போது வந்து ஜாம் வந்து அவ்வளோலாம் வந்து ஃபேமஸ் கிடையாது. ஸோ வீட்டில் எல்லார் வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா இது வந்து பனவெல்ல பாகு எடுத்து அதில் வந்து கொஞ்சம் சுக்கு ஏலக்காயெல்லாம் போட்டு நல்லா சிரப் மாதிரி தேன் மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு குக் பண்ணி வீட்டில் வச்சுருவாங்க. ஸோ அதுதான் வந்து நமக்கு இனிப்பு வேணும்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, இப்போ நம்ம எப்படி ஜாமு, பீனட் பட்டர்லாம் சாப்பிட்றோமோ அப்போ வந்து இதுதான் வந்து அப்பப்போ பண்ணுவேன். சம்டைம்ஸ் வந்து புட்டு எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணுவேன். இது பார்த்தீங்கன்னா வந்து பூண்டு பேஸ்ட். நான் யூஸ்வலாக பூண்டு தனியாக அரைச்சி வச்சுக்குவேன், இஞ்சி தனியாக அரைச்சி வச்சுக்குவேன். ஏன்னா வந்து சில இடத்துல நம்மளுக்கு வெறும் பூண்டு தேவைப்படலாம், சில இடத்துல வெறும் இஞ்சி தேவைப்படலாம். ஸோ அதுக்கு இது வந்து பட்டர் வந்து குக்கிங் பட்டர். டோஃபு நான் வாங்கியிருக்கேன், இன்னும் அது சமைக்கலை. இதுதான் வந்து என்னுடைய ஃபர்ஸ்ட் ஷெல்ஃபில் இருக்கிற திங்ஸ். செகண்ட் ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா இது வந்து இஞ்சி ஆன உடனே நிறைய மண் இருக்கும்ல, அதனால வந்து தண்ணியில் ஊற வச்சு நல்லா ப்ரஷ் போட்டு கழுவி காய வச்சு நான் இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜ்குள்ள வச்சுருவேன். ஏன்னா நம்ம டீக்கு வந்து தேவைப்படும் போது அந்த டைம் நம்ம கழுவணும்னு அவசியம் கிடையாது. இது வந்து மஸ்க் மெலன், நம்மளுடைய முலாம்பழம் வெட்டி வச்சது. வெட்டிட்டு ஒரு தடவை ஜூஸ் போட்டுட்டு மீதி இருக்கிறது. ஒரு லைன் இது கோகனட் மில்க். எனக்கு தேங்காய் பால் ரொம்ப பிடிக்கும், நிறைய யூஸும் பண்ணுவேன். ஸோ சம்டைம்ஸ் வந்து ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருவோம். அதுக்கப்புறம் வந்து இது தயிர். எப்பமாவது வந்து ஆவினில் தயிர் வாங்கி யூஸ் பண்ணுவேன், தயிர் இல்லை மறந்து போயிடுச்சுன்னா. ஸோ அடுத்த ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா பால் வந்து மொத்தமாக காய்ச்சி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருவேன். அதே மாதிரி எல்லா நாளும் நம்மளுக்கு சமைக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு சின்ன வெங்காயம் உரிக்க டைம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் உரிச்சு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் 7-8 டேஸ் வந்து ஒன்றுமே ஆகாது. அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சின்ன வெங்காயம் பொரிச்சது இதுவும் வந்து நிறைய டிஷ்ஷில் வந்து மேலே போட வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கு இது வந்து நேற்று பண்ண குழம்புனுடைய மீதி. இப்போ பாருங்க, நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜ் பார்த்துட்டீங்க. ஸோ ஃப்ரிட்ஜுக்கு வெளியில் என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்கள். இந்த சைட் ஃபுல்லாகவுமே வந்து நான் கலெக்ட் பண்ண அந்த ஃப்ரிட்ஜ் மேக்னட்ஸ். எனக்கு வந்து ஃப்ரிட்ஜ் மேக்னட்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஸோ எங்கே போனாலும், அது இந்தியாவுக்குள்ளே இருந்தாலும் சரி, வெளியூரில் இருந்தாலும் சரி, ரொம்ப ஆசையாக கலெக்ட் பண்ணுவேன். ஸோ என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி எல்லாருமே வந்து இது வாங்கிட்டு வருவாங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து இந்த லாஸ்ட் சப்பர், இது வந்து ஸ்லோவேனியாவில் லேக் பிளட், இது வந்து சுவிட்சர்லாண்ட், வியட்நாம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரியிலேருந்தும் வாங்கிட்டு வந்தது. இது வந்து சிட்னியில் வாங்கினது. இது வந்து ரொம்ப பிடிச்ச சைட் வால் ஆஃப் த ஃப்ரிட்ஜ் எனக்கு. இப்போ அடுத்த சைட் ஆஃப் த ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு சிசர் ஸ்டாண்ட் இருக்குது. இது வந்து ஒரு மேக்னெட்டில் ஒட்டுறது. இதுக்குள்ளே தான் வந்து எசென்ஷியல்ஸ் வச்சுருப்பேன். எசென்ஷியல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவைப்பட்டால் கட்டுறதுக்கு சம்டைம்ஸ் நூல், இந்த வுட்டன் ஸ்பூன்ஸ், அதுக்கப்புறம் வந்து
நம்மளுக்கு என்னதான் வந்து வீட்டில் எவ்வளோ சீசனிங் இருந்தாலும் இந்த ஹோட்டலில் கொடுக்குற சீசனிங்ஸை நம்மளுக்கு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலைன்னா நம்மளுக்குலாம் தூக்கம் வராது. ஸோ அந்த மாதிரி சீசனிங்ஸ். அதுக்கப்புறம் வந்து ரப்பர் பேண்ட். நம்மளுக்கு தேவையான டைமில் நம்ம எங்கே இருக்குன்னு தேடிட்டு போக வேண்டாம், நம்மளுக்கு எடுக்கிறது வந்து ரொம்பவே ஈஸியாக. ஃப்ரெண்ட்ஸ், ஸோ எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜில் வந்து நாங்கள் என்னெல்லாம் வச்சுருக்கோம், அதை எப்படி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட காமிச்சேன். ஹோப்ஃபுல்லி இதுலேருந்து உங்களுக்கு 1-2 யூஸ்ஃபுல் டிப்ஸ் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது வரைக்கும் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.